வணக்கம் இசை விரும்பிகளே. ஸோ வரிசையாக நம்ம சேனலில் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் அண்ட் ஊஃபர்ஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் 7 கோர் கம்பெனியுடைய ஒரு 4 இன்ச் ஊஃபர்னுடைய அன்பாக்சிங் மற்றும் அதனுடைய டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் கூடவே அதனுடைய சவுண்ட் டெஸ்ட் பற்றியும் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் 5 கோர் அப்படிங்கிற பிராண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர்ஸ் வந்துட்டு இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்திய தயாரிப்பு. அதாவது இந்தியாவில் ராஜஸ்தானில் ஃபேக்ட்ரி இருக்குது. ஸோ அங்கே மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் அதனுடைய மேனுஃபேக்சரிங் போயிட்டுருக்கு. ஸோ அந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சிலேருந்து அது 8 இன்ச் 10 இன்ச் 12 இன்ச்சு அப்புறம் சப் ஊஃபர் ஸோ இந்த மாதிரி நிறைய கேட்டகரி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டத்துக்கு தேவையான ஆம்ப்ளிஃபையர், காலம் பாக்ஸஸ், ஸோ அதற்கு வரக்கூடிய ஊஃபர், ஃபுல் ரேஞ்ச் ஸ்பீக்கர், அந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அந்த ஸ்பீக்கர், அதாவது அந்த 5 கோர் கம்பெனியுடைய ஸ்பீக்கர்ஸ்லாம் முன்னாடி கிடச்சிது, இப்போது கிடைக்கிறதில்ல. என்ன காரணம்னு தெரியல. ஒரு இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய இந்திய தயாரிப்பு நம்ம மார்க்கெட்டில் ஏன் கிடைக்க மாட்டேங்குது, அதற்கு ஏன் சரியான வரவேற்பு இல்லை அப்படிங்கிற காரணம் எனக்கு தெரியல. ஒருவேளை அந்த கம்பெனியுடைய ப்ராடக்ட்ஸ் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அதை பற்றின வீடியோக்கள் நம்ம சேனலில் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போது இந்த பாக்ஸ் பேக்கிங்கை பார்க்கும்போது அந்த 5 கோர் கம்பெனியுடைய பாக்ஸ் பேக்கிங் அதனுடைய மாடல் நம்பர் மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ் பேக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 7 கோர் கம்பெனியுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. நான் இதை ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த 7 கோர் அப்படிங்கிற கம்பெனியை பற்றி எந்த ஒரு டீட்டெயிலும் கிடைக்கல. ப்ளஸ் இந்த வெப்சைட் லிங்க்கும் ஓப்பன் ஆகலை. ஸோ இந்த நேம் அல்லது இந்த கம்பெனி ஒரிஜினலாக மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு யாராவது இந்த கம்பெனியை பற்றின டீட்டெயில் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது பட்ஜெட் செக்மெண்ட்டில் இந்த 4 இன்ச் ஊஃபர் ரிசல்ட் நல்லா இருக்குது. பட் இந்த பாக்ஸ் பேக்கிங், இதனுடைய மாடல் நம்பர் எல்லாமே பார்க்கும்போது அந்த 5 கோர் கம்பெனியில் இருக்கிற மாதிரியே சேம் இருக்குது. ஸோ அதனால் எனக்கு ஒரு சந்தேகம். ஸோ ஆனால் அந்த 5 கோர் கம்பெனியுடைய வெப்சைட்டு மற்ற டீட்டெயில் லிங்க்கு எல்லாமே ஓப்பன் ஆகுது. ஸோ அந்த கம்பெனியுடைய ஆன்லைன் வெப்சைட் லிங்க்கை கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கிற வெரைட்டி ப்ராடக்ட்ஸ் நிறையா இருக்குது, வெரைட்டி ஆஃப் கேட்டகரி இருக்குது. ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதனால் நானும் நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன், இந்த கம்பெனி இருக்கா இல்லையா அப்படின்னு தேடி கண்டுபிடிக்க முடியல. ஸோ நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஸோ இப்போ இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி இதனுடைய ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ கிட்டத்தட்ட அதாவது நேம் மட்டும் தான் சேஞ்ச், மற்ற கலர், பிரிண்டிங் எல்லாமே அந்த 5 கோர் பிராண்டுடைய பிரிண்டிங் தான் இதுலேயும் இருக்குது. ஸோ அந்த ப்ராடக்ட் கிடைக்கும்போது ஸோ அதை பற்றின வீடியோஸ் கண்டிப்பாக பண்ணுவோம். ஸோ இப்போ அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஒரு 20 வாட் RMS கொண்ட ஒரு 4 இன்ச் ஊஃபர். ஸோ உள்ள பாக்ஸ் பேக்கிங் நீட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அது இந்த 4 இன்ச் ஊஃபரை பார்க்கும்போது நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் அண்டு எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குது. பட் இந்த நேம் மட்டும்தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. ஸோ இதை பாருங்கள், ஸ்பீக்கருடைய பேப்பர் கோன், மேக்னெட் எல்லாமே பெர்ஃபெக்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோம் எட்ஜ் கொடுக்காம ரப்பர் எட்ஜஸ் கொடுத்துருக்காங்க. டியூவல் கோன் கொண்ட பேப்பர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஊஃபரில். ஸோ ஆல்மோஸ்ட் பார்க்குறதுக்கும் சேம் அந்த 5 கோர் பிராண்டினுடைய டீட்டெயில் அண்ட் ஃபினிஷிங் இருக்குது. ஸோ பேஸ்கெட் ஃப்ரேம் மெட்டீரியல் எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய மாடல் நம்பர் 77-472 TC. ஸோ 4 ohms 8 ohms அப்படின்னு இதில் மென்ஷன் பண்ணல. நான் இம்பிடன்ஸ் மெஷர் பண்ணி பார்க்கும்போது இது 4 ohms தான் வந்தது. ஸோ 20 வாட் RMS கொண்டது. ஸோ உள்ள ஸ்பைடர் டெர்மினல் வயர்ஸ்லாம் பாருங்கள், நல்லா ஹெவியாக தான் கொடுத்துருக்காங்க இதுலேயும். ஸோ இப்போ மேக்னெட்டினுடைய டயா அண்ட் திக்னஸ் பார்ப்போம்.
ஸோ மேக்னெட்டினுடைய டயா வந்து பார்த்திங்கன்னா 70 mm கொடுத்துருக்காங்க. திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா 15 mm கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷ் எல்லாம் பர்ஃபெக்டாக தான் இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெர்மினல் பொலாரிட்டிஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் பாசிட்டிவ் டெர்மினலும் லெஃப்ட் சைடில் நெகட்டிவ் டெர்மினலும் இருக்குது. ப்ராப்பராக கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனுடைய சவுண்ட் டெஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் பாசிட்டிவும் லெஃப்ட் சைடில் நான் நெகட்டிவும் கனெக்ட் பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ப்ராப்பரான என்க்ளோசரில் வச்சு யூஸ் பண்ணும்போது இன்னும் பர்ஃபெக்டான ரிசல்ட் இருக்கும். ஸோ அந்த 5 கோர் கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் கிடைக்கும்போது கண்டிப்பாக அதை பற்றின வீடியோக்களும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்திய தயாரிப்பை நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ ஒரு இந்தியன் ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணால் தான் அது டெவலப் ஆகும். ஸோ அந்த கம்பெனியை சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அவங்களுடைய உழைப்பை நம்ம சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ தான் அந்த குவாலிட்டி எல்லாருக்கும் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ மீண்டும் இதே போல் இன்னொரு ப்ராடக்டோட வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.